ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்ஜி பூர்ணா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஊர் ஸ்பெஷலில் பார்க்க போகிற அடுத்த ஊர் என்ன தெரியுமா? நம்ம தஞ்சாவூருங்க. பொதுவாக நம்ம அல்வா செய்யணும் அப்படின்னாலே ஐயோ அதெல்லாம் வீட்டில் பண்ணவே முடியாதுப்பா, நிறைய நெய் ஊற்றணும், அந்த பதம் வரணும், அதெல்லாம் கடையில் செஞ்சு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நம்ம ஈஸியாக எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு அல்வா இருக்குது. அது என்னன்னா அசோகா அல்வா. ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதே நேரத்தில் அபாரமான சுவையும் இதுக்கு இருக்குங்க. அல்வா அப்படின்னு சொன்னாலே திருநெல்வேலி தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும் இல்லையா? இந்தியா முழுவதும் பல வகையான அல்வா வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்தியா தவிர மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஆசிய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலமா இருக்கு இந்த அல்வா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவில் ரவா வச்சு ஒரு அல்வா செய்கிறாங்க. அந்த அல்வா பேர் சுஜி அல்வா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே ஃபேமஸாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கேரட் அல்வா ரொம்ப ஃபேமஸ்ஸு. முந்திரி மற்றும் பாதாம் அல்வா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கானாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கான். காசி அல்வான்னு ஒன்று செய்கிறாங்க. அது என்னென்னா பூசணிக்காய் வச்சு செய்கிறாங்களாம். இது கர்நாடகாவில் ரொம்ப புகழ்பெற்ற அல்வா வகை அப்படின்னு சொல்கிறாங்க. திருநெல்வேலி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ தான் நம்ம ஊர் ஸ்பெஷலில் கூட பார்த்தோம், கோதுமை அல்வா தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சம்பா கோதுமை வச்சு தான் செய்கிறாங்க இந்த திருநெல்வேலி அல்வாவை. நான் சொல்கிற இந்த பாசிப்பருப்பு அல்வா, அதாவது அசோகா அல்வா. இந்த அசோகா அல்வா திருநெல்வேலி அல்வா மாதிரிலாம் இல்லாமல் நிறைய நெய் போட்டுலாம் சர்க்கரை போட்டுலாம் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆனாலும் இதனோட சுவை ரொம்ப அபாரமாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான அல்வான்னு கூட சொல்லலாம். பார்க்குறப்பவே நமக்குலாம் எச்சு ஊரும், ரொம்ப டெம்ட் ஆகுங்க இந்த அல்வா. திருநெல்வேலியில் அல்வா எந்த அளவுக்கு பிரசித்தமாக இருக்கோ அதே மாதிரி இந்த தஞ்சை மாவட்டத்துலேயும் இந்த திருவையாற்றில் செய்யப்படுற இந்த அசோகா அல்வா அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது. இந்த அல்வாவோட பிறப்பிடம் பார்த்திங்கன்னா திருவையாறு தான். சுண்டி இழுக்கும் இந்த இளஞ்சிவப்பு நிறம், கமகமக்கும் நெய் வாசனை, இலையில ஒட்டாமல் இந்த வழுக்கி கொண்டு நம்ம வாய்க்குள்ளே போகிற அந்த பதம் அப்படின்னு இந்த அசோகா அல்வாவோட ஸ்பெஷலை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதை ருசி பார்த்தவங்களுக்கு இதனோட அருமை கண்டிப்பாக தெரியும். பாசிப்பயிறு கோதுமை மாவு சேர்த்து இதை தயாரிக்கிறதுனால உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு சொல்லலாம். திருவையாறு பக்கம் போனீங்க அப்படின்னா மறக்காம இந்த அசோகா அல்வாவையும் சுவைச்சு பார்த்துட்டு வாங்க. மீண்டும் இன்னொரு ஊரோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye, ta-ta.